முதல்ல இந்த ஹெட்ஃபோன்ஸை ரிமூவ் பண்ணிக்கிறேன். மேபி இதால் கூட நான் பேசுகிற வாய்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு நினைக்கிறேன் வீடியோவில். அண்ட் இந்த ஹெட்ஃபோன்ஸ் ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டியான ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா ப்ரைஸ் பாயிண்டில் ஒரு நல்ல ஹெட்ஃபோன்ஸ் தான். ஆனால் நான் வாங்கும் போது கிட்டத்தட்ட ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் இந்த பிக் பில்லியன் டேஸில் ரொம்ப சீப்பான ப்ரைஸ்க்கே வாங்கிட்டுன்னே சொல்லலாம் ஆக்சுவலாக. ஆனாலும் இதில் இருக்கக்கூடிய சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக முதல் இம்ப்ரெசிவான விஷயம், இதில் சி டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு சி டைப் போர்ட் இருக்குது. அண்ட் 5 minutes சார்ஜ் போட்டால் கிட்டத்தட்ட 5 hours வரைக்கும் playback அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நான் இதை செக் பண்ணி பார்த்தேன், பொய் கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் சொன்ன டைமை விட அதிகமாக நிற்குதுன்றது தான் உண்மை. சரி, இந்த ஹெட்ஃபோன்ஸ் ஓரமாக வச்சுட்டு நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். அண்ட் அப்புறம் ஹெட்ஃபோன்ஸ் எப்படி இருக்குது, அதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் திங், அதில் முன்னாடி சொன்ன மாதிரி சி டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வர முக்கால்வாசி ஃபோன் வந்து சி டைப் பின்னில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து தனியாக ஒரு கேபிள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஸோ இதில் USB-C கொடுத்துருக்கிறது ரொம்பவே நல்லது தான். அண்ட் இதில் வந்து முக்கியமாக மறக்காமல் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் ஃபாஸ்ட் சார்ஜிங்கை பற்றி நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதில் கொடுத்துருக்கிற அளவுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் வேறு எதுலேயும் கொடுக்கல. இதை நான் வாங்கினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1 month நான் என் ப்ரைமரி ட்ரைவாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு ஸ்டுடியோ ஹெட்ஃபோன்ஸாகவும் வச்சுருக்கேன். இந்த டைமில் வந்து நான் அதை யூஸ் பண்ணும் போதோ சார்ஜ் பண்ணும் போதோ அது ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes சார்ஜ் போடுற மாதிரி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு நாள் இதோட ஃபுல் சார்ஜ் பேட்டரி எவ்வளோ நிற்குதுன்னு செக் பண்ணலான்றதுக்கோசரம் செக் பண்ணி பார்த்ததில் கம்பெனி கிளைம் பண்ணுறாங்க 60 hours அப்படின்ட்டு. பட் உண்மையிலே இது 60 hours இல்லை, அதுக்கும் மேலேயே நிற்கிது. ஆக்சுவலாக கம்பெனி சொல்கிற டேக் என்னவோ 60 hours அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் 60 hoursன்றது வந்து ஒரு உண்மையிலே பெரிய டைம் பீரியட் தான். ஏன்னா நியர்லி ஒரு 2.25 நாள் வரைக்கும் இதில் வந்து சிங்கிள் சார்ஜில் இது தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லைனா கூட ப்ராப்ளம் இல்லை. ஆக்ஸ் கேபிள் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது 3.5 mm சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம டேரெக்டாக அதில் கனெக்ட் பண்ணி நம்ம ஒயர்ட் ஹெட்ஃபோன்ஸாகவும் இதை யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இதில் கொடுத்துருக்க சில ஸ்பெஷல் ஃபீச்சர் லைக் இந்த பேஸ் பூஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. ஏன்னா நார்மல் மோடில் வச்சு ஒன்று நீங்கள் கேட்கும் போது ரொம்ப பேலன்ஸ்டாகவும் சவுண்ட் அவுட்லாம் ரொம்ப ஈக்குவலாக இருக்குது. வேறல்ஸ் இந்த பேஸில் பார்த்தோன்னா உண்மையிலே சவுண்ட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பூமிங் எஃபெக்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதில் பார்ப்பீங்க. அண்ட் இதோட டிசைனும் ரொம்ப நல்லா தான் இருக்குது, ப்ரிட்டி சாலிடாகவும் இருக்குது. அண்ட் அட்ஜஸ்டபிள் அந்த அட்ஜஸ்டபிள் பின்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அண்ட் இப்போ நம்ம திரும்பி பேக் டு ஹெட்ஃபோன்ஸ் எப்படி இருக்குது, என்னென்ன பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். பேக் டு த ஹெட்ஃபோன்ஸ். ஹெட்ஃபோன்ஸ் வந்து ரொம்பவே சாஃப்ட்வேராகவும் ஒரு ஸ்டிஃபராகவும்ன்ற மாதிரி இல்லாமல் மீடியமாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் ஃபுல் பிளாஸ்டிக் தான். பட் ஆனால் இங்கே உள்ளே கொடுத்துருக்க மெட்டல் இது மட்டும் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து டேர்னிங் கிளிப்பான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இப்படி மடித்து எடுத்துகிட்டு போகலாம். பட் இதில் வந்து ரொட்டேட்டபிள் கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நம்ம காதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, உங்களுக்கு கேமராவில் காட்டுறேன், காதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரியான ஒரு பெண்டு கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து நம்ம கழுத்தை வந்து இப்படி அசைக்கும் போதோ இல்லை தலையை இப்படி அசைக்கும் போதோ அது வந்து காதுக்கு ஏற்றபடி அட்ஜஸ்ட் ஆகிக்குது. ஸோ இதுவும் நல்லது தான். உண்மையிலே நான் இதில் ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணது வந்து இதோட கம்ஃபர்ட் தான். ஆக்சுவலாக ஒன்ஆடியோவை பற்றியும் கேட்டிங்க, அதில் எனக்கு பிடிக்காத விஷயமா நான் சொல்லியிருப்பேன் கம்ஃபர்ட். பட் இதில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் அதே கம்ஃபர்ட் தான். எதுக்காகனா இதில் இந்த ஃபோம் பார்த்துருக்கீங்களா, மெமரி ஃபோம், அந்த மெமரி ஃபோம் கொடுத்துருக்காங்க. ரெசின் மெட்டீரியல் தான், லெதர் மாதிரியான ஃபினிஷிங்கில் இருக்குது. பட் இதோட ஸ்மூத்னஸ் அது எப்படி இருக்குன்றத மட்டும் நீங்கள் கேமராவில் பாருங்கள். எனக்கு தெரியும், கேமராவில் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இப்படி ஹோல்ட் பண்ணியிருக்கேன்னா இதை இப்படி குஷன் மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் திரும்பி ரிலீஸ் பண்ண உடனே இது ஆக்சுவலாக மெமரி ஃபோம்னா என்னென்னா திரும்பி நம்ம ரிலீஸ் பண்ண உடனே அது வந்து பேக் டு நார்மல் ஒரிஜினல் பொசிஷனுக்கு வரணும். பட் அது வர டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகுது. அது இப்போ கம்ப்ரஸ் ஆகிட்டு திரும்பி ப்ரெஸ் பண்ணும் போது அதிலே தெரிஞ்சிருக்கும் அதோட அந்த சாஃப்ட்னஸ் எவ்வளோ இருக்குன்ட்டு. காதில் இப்படி நான் இப்படி சீல் பண்ணுற போதும் எனக்கு அதனால ஒரு பக்காவான ஒரு ஏர் சீல் கிடைக்குது. இப்போ நான் பேசுறது ஆக்சுவலாக எனக்கு பாதியாக தான் கேட்குது, அதுக்கும் கம்மியாக தான் கேட்குது. அண்ட் இதில் வந்து இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் மார்க்கும் கொடுத்துருக்காங்க. அது ஆக்சுவலாக வீடியோவில் தெரியும், நான் பழைய வீடியோலேயே காமிச்சிருக்கேன். லெஃப்ட் அண்ட் ரைட் மார்க் கொடுத்துருக்காங்க. அண்ட்
பட்டன்ஸ் அண்ட் அந்த பின்ஸ் எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு மட்டும் தான் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு எந்த கனெக்ஷன்ஸ் அண்ட் எதுவும் கிடையாது. அண்ட் இது கூட வந்து ஒரு மைக்கும் கொடுத்துருக்காங்க. நான் வீடியோ கால் அண்ட் நார்மல் கால்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணேன். கூகுள் மீட், ஜூம் மீட்லாம் கூட அட்டன் பண்ணி பார்த்தேன். ஸோ அது குறை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா யாருக்கும் வந்து நான் ஃபோனோட மைக் அவுட்புட்லேருந்து பேசுகிறேன்னா இல்லை ஹெட்ஃபோன்லேருந்து பேசுகிறேன்னு தெரில. பட் இந்த டிஸ்டன்ஸுன்னு இருக்குல்ல, ஏன்னா நான் இப்போ இப்படி ஹெட்ஃபோனை மாட்டிட்டு இங்கேருந்து இவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குன்னா நான் கொஞ்சம் லவுடராக பேசணும். ஏன்னா ஃபோன் இப்படி வச்சு பேசும்போது நம்ம மவுத் கிட்ட, அதாவது நம்ம வாய்க்கிட்டே வந்து அந்த மைக் இருக்கும். பட் இதில் வந்து யாருமே எனக்கு இது வரைக்கும் எனக்கு வந்து கிளியராக கேட்கலை, எங்கே இருக்கன்ற மாதிரி சொன்னதில்லை. பட் வெளியில் போட்டு போகிறீங்க, டிராஃபிக் லைட் சுச்சுவேஷனில் மேபி அவங்க நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க சில டைம்ஸ். பட் இருந்தாலும் இது ஃபோனில் போட்டு பேசுகிற அதே மாதிரியான அவுட்புட்டை தான் ப்ரொவைட் பண்ணுது. அண்ட் முக்கியமாக இதில் வந்து 40mm டிரைவர்ஸ் அப்படி கொடுத்துருக்காங்க. 40mm டிரைவர்ஸ் 50 கூட இருந்திருக்கலாம், பெஸ்ட்டாக இருந்திருக்கும். பட் இதில் வர சவுண்டே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்டு சவுண்ட் குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இது கூட வேறு என்னென்னு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் மேலே இருக்குல்ல, இது வந்து நான் ஆக்சுவலாக வாங்கும் போது பிளாஸ்டிக் நினச்சேன். இது ஆக்சுவலாக நான் போன லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்து ஒரு ஸ்டைலோஃபார்ம் ஃபினிஷ். ஆக்சுவலாக இது வந்து ரெசின் கிடையாது, ஒரு ஸ்டைலோஃபார்ம் பிளாஸ்டிக் லைக் ரெசின் மெட்டீரியல்னு சொல்லலாம். இதுலேயும் லைட்டாக கொஞ்சம் அந்த ஹெட்பேண்டுக்கான இது கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே வலிக்கக்கூடாதுன்றதுக்கோசரம் அந்த இது கொடுத்துருக்காங்க, குஷன் மாதிரி. இதுவும் நல்லா தான் இருக்குது. அண்டு இதில் வேறு என்னென்ன இருக்குன்னா, அந்த பேஸ் பூஸ்டட் மோட், அந்த பேஸ் பூஸ்டட் மோடை பற்றி நம்ம பேசுவோம். அண்ட் நார்மலில் பேசும்போது, அதாவது நார்மல் மோடில் வச்சு நம்ம பேசும்போது அதோட வால்யூமும் வந்து ரொம்பவே ஒரு நார்மலான ஹெட்ஃபோன்ஸோட குவாலிட்டியை தான் ரிசம்பிள்ஸ் பண்ணுது. வேறு இந்த சவுண்டெல்லாம் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராகவும் இருக்குது. அண்ட் அந்த ஹைரஸ் ஆடியோ சப்போர்ட் இருக்குது. அது நம்ம டேகே அதான், இதோட ஹெட்ஃபோன்ஸில் வந்து சோனியோட ஹைரஸ் ஆடியோ சப்போர்ட் இருக்குது. பட் என்ன தான் இவ்வளோத்தையும் ஒன்றா பேக் பண்ணி கொடுத்தாலும் இதோட முக்கியமான விஷயம் அந்த பேஸ் பூஸ்டட் மோட் தான். நீங்கள் உங்களுக்கு தேட்டர் ஃபீல், ஏன்னா இப்போது படங்கள்லேருந்து எல்லாமே ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு மாறிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே ஆன்லைனுக்கு ஸ்விட்ச் ஆகிட்டு இருக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த தேட்டரெல்லாம் நீங்கள் நிறைய பேர் இந்த தீபாவளிக்கு மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை ப்ரொவைட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெட்ஃபோன்ஸ் கண்டிப்பாக தேவை. ஏன்னா தேட்டர்லேயே நான் அந்த அளவுக்கு அந்த மாதிரி பார்த்தது இல்லைங்க. ஏன்னா மொத்த சவுண்டும் வந்து வெளியில் சரௌண்டிங்ஸில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு ரீச் ஆகிறது ரொம்ப கம்மியான லெவல் தான். பட் இது காது பக்கத்துலேயே இருக்கா. ஸோ நான் சில டைம் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், சில திகில் படமோ இல்லைன்னா சில ஹை பேஸ் பூஸ்டடான சாங்ஸ் கேட்கும் போது என் காதுலேருந்து அது ஜம்ப் பண்ணும். அந்தளவுக்கான ஒரு பேஸோட குவாலிட்டியும் அந்த பேஸோட ட்ரூ டெஃபனிஷனை வந்து நீங்கள் இந்த ஹெட்ஃபோன்ஸில் கண்டிப்பாக கேட்பீங்க அண்ட் அதை ஃபீல் பண்ணுவீங்க. கூடவே இது கூட வேறு என்னென்ன அப்படி அட்டாச் பண்ணியிருக்காங்கன்னா, பேக்கிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அன்பாக்சிங் வீடியோலேயே பார்த்துருப்பீங்கன்னு சொன்னாங்க. இந்த வீடியோவில் அன்பாக்சிங் அண்ட் அந்த ஓப்பன் பண்ணுறது எதுவும் காட்டல. ஸோ இதோட குவாலிட்டி அண்ட் சவுண்டை பற்றி பேசணுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஆக்சுவலாக இந்த சவுண்டை கேட்க போகிறீங்க. இந்த மைக்கில் நம்ம மைக் அவுட்புட்டில் இருந்து அந்த சவுண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம போட்டு காட்டலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து இன்னும் சில மைன்யூட்டான விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கணும். என்னென்னா ஃபோனில் வந்து நான் சில டைம் வந்து இந்த ஹாட்ஸ்பாட் அண்ட் இன்டர்நெட் யூஸ் பண்ணிவிட்டு இன்னொருத்தவங்களுக்கு கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும் போது, அப்போ நீங்கள் ப்ளூடூத்தில் யூஸ் பண்ணும் போது சில இடத்துல ஸ்டக் ஆகிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு இந்த ஃபோனில். அது ஒருவேளை அந்த நிறைய ஃப்ரீக்வன்சி சேஞ்ச் ஆகிறதுனால மேபி இருக்கலாம். பட் ஆனால் அதை மட்டும் நான் ரிசம்பிள் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் இதில் நான் ஃபேஸ் பண்ண ஒன்று என்னென்னா, நம்ம ஆக்ஸ் கேபிளில் கனெக்ட் பண்ணும்போது கீஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது. அந்த வால்யூம் ராக்கர்ஸ் கீஸோ இல்லைனா அந்த பேஸ் பூஸ்டட் பட்டனோ அந்த பேஸ் பூஸ்டிங்கோ எனேபிள் பண்ண முடியாது. பட் நீங்கள் ப்ளூடூத்தில் கேட்கும் போது மட்டும் தான் இதோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஆக்சுவலாக ஆக்ஸ் கேபிளில் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மைக்கோட சப்போர்ட்டுமே கிடையாது, மைக்குமே நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இதில் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் ஏன்னா இதில் 60 ஹவர்ஸ்ன்றது அவங்களோட அந்த கிளைமே தான், ஃபாஸ்ட் சார்ஜிங் ப்ளஸ் அந்த 60 ஹவர்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து இதுவே ஒரு ஃபுல் கம்பெனியனாக இருக்கும். ஏன்னா நான் ஆக்ஸுன்றது வந்து நான் அந்த 3.5mm ஜாக்குன்றது வந்து நான் அதிகமாக யூஸே பண்ணாத ஒரு விஷயம். ஏன்னா ப்ளூடூத் 5.2 டெக்னாலஜி தான் இங்கே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லேட்டன்சியுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம வீடியோஸோ இது பார்க்கும்போதோ இல்லை கேம்ஸ் விளையாடும் போது கூட நான் அந்தளவுக்கு லேட்டன்சி நோட் பண்ணலை. ஏன்னா சில கேம்ஸும் இதில் ட்ரை பண்ணி பார்த்தேன் அந்த ஃபீலுக்காக. ஸோ நான் பப்ஜி மாதிரி அந்த மாதிரி கேம்ஸ் ட்ரை பண்ணும் போதும் ரொம்ப லேட்டன்சி கம்மி. அதாவது நம்ம மிச்சம் நெக் பேண்ட் மாதிரியான ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணும் போது கூட நான் அதிகமாக அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் இதில் அந்தளவுக்கு லேட்டன்சி கிடையாது. அப்படி உங்களுக்கு லேட்டன்சி நான் ரொம்ப தீவிரமான கேமர்ன்ற மாதிரி இருந்து நீங்கள் லேட்டன்சி ஃபீல் பண்ணிங்கன்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் 3.5mm ஜாக் யூஸ் பண்ணலாம். அண்ட் இதோட பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்டு இதோட சவுண்ட் அவுட்புட்டை இப்போ லாஸ்ட்டில் நீங்கள் கேட்க போகிறீங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே வெல் இது வந்து பேஸ் பூஸ்டட் மோட் ஆனில் இருக்கும் போது அண்ட் ஆனில் இருக்க டைமில் இதோட சவுண்ட் அவுட்புட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கேட்க போகிறீங்க. வெல் இந்த சவுண்ட் உங்களுக்கு ஆக்சுவலாக பிடிச்சிருக்கும் அண்ட் இது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு கூடவே நீங்கள் இது கூட என்ன பார்க்கணுன்னா பேட்ரி இந்த சார்ஜிங் போடும்போது வந்து நம்மளுக்கு ரெட் கலர் லைட் இண்டிகேட் பண்ணுறாங்க, ஃபுல்லாக இருந்ததுன்னா ப்ளூ கலர் லைட்டில் இண்டிகேட் ஆகுது. அண்ட் அந்த இதுவும் வந்து நம்மளுக்கு கீழே இங்கே பவர் பட்டன் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒன்ஸ் இதை ஆன் பண்ணும்போது சார்ஜ் வந்து இதில் ஹை மீடியம் லோ இப்படி இண்டிகேட் பண்ணுது. அண்ட் ரொம்ப கம்மியாச்சுன்னா கிரிட்டிக்கலி லோ அப்படின்ட்டு உள்ளே இன்டிமேட் பண்ணுறாங்க. ஆன் பண்ணும்போது அதே மாதிரி ஒரு மியூசிக் கேட்குது, அதே மாதிரி ஆஃப் பண்ணும் போதும் ஒரு மியூசிக் கேட்குது, பேர் பண்ணும்போது டொன்ட்ராங் அப்படின்ட்டு ஒரு மியூசிக் கேட்குது. ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக குவாலிட்டி வைஸ் பார்த்தோம்னா பிளாஸ்டிக் பில்டு தான், ஆனால் ஹைரஸ் ஆடியோ சப்போர்ட் இருக்குது, யூஎஸ்பி டைப் சி இருக்குது. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே கம்ஃபர்ட், அதாவது நீங்கள் 6 மணி நேரத்துக்கிட்ட யூஸ் பண்ணால் கூட இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கவே கொடுக்காது. அண்ட் தலையில் இருக்கிறதும் தெரியாது. எனக்கு இது மட்டும் கொஞ்சம் புரியல. கிட்டத்தட்ட 1/2 கிலோ, அதாவது 400 கிராமுக்கும் மேலே இருக்குது. அப்படி இருந்தாலும் இதோட வெயிட் வந்து எனக்கு தெரியல. காரணம் இதோட கம்ஃபர்ட் தான். நம்மளுக்கு ஹேர் கப்லேயும் கூட ஈஸியாக அது அட்டாச் ஆகிறதுனால எனக்கு அந்தளவுக்கு அதில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் தெரியவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். கூடவே வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஓரளவு ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ளூடூத்தில் எனேபிள் பண்ணும் போதே அங்கே 90% 80%ன்னு அங்கே கூட உங்களுக்கு பேட்ரி இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். இதில் பேட்ரி பற்றி நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, சவுண்டும் நல்லா இருக்குது. எனக்கு இதில் ரொம்பவே பிடிச்ச விஷயங்கள் இது. பிடிக்காத விஷயம் நான் சொன்ன அந்த ஒரே ஒரு விஷயம், மேபி அது வந்து என் ஃபோனில் ப்ராப்ளமாக இல்லைன்னா சுற்றி இருக்க சிக்னல்ஸில் ப்ராப்ளமாக தெரில. அந்த ஒரே ஒரு இஷ்யூஸை மட்டும் தான் இது வரைக்கும் நான் அதில் ஃபேஸ் பண்ணனே தவிர மிச்சபடி இது வந்து உண்மையிலேயே ஒரு சாலிடான ஹெட்ஃபோன்ஸ். அண்ட் இந்த இயர்ஃபோன்ஸ் வாங்கிறதுக்கான லிங்க்ஸும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேபி இது வந்து Q10 வந்து அவைலபிளாக இல்லாமல் இருந்தால் நான் Q20யோட லிங்க் கொடுக்குறேன். ஆக்சுவலாக Q20 கொஞ்சம் ரேட் அதிகம், அதில் வந்து ஆன்டி நாய்ஸ் கேன்சலேஷன் சப்போர்ட்டும் இருக்குது. பட் இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் எந்த மாதிரியான ஹெட்ஃபோன்ஸ் இல்லை இது கூட எதெல்லாம் கம்பேர் பண்ணி நான் பேசணும் அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த ஒன் ஆடியோ அதுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டோம், அதை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் என்னென்னா அதில் நான் அவ்வளோ கிளியராக அந்த சவுண்டை பற்றி நான் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்க. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஒன்ஆடியோட சவுண்ட் ரொம்பவே பேலன்ஸ்டாக இருக்கும். அதை யார் வேணால் யூஸ் பண்ணலாம். பட் உங்களுக்கு பேஸ் பிடிக்கும் இல்லைனா உங்களுக்கு வந்து ஒரு ஹைடெக் மிஷின் மாதிரியான ஒரு ப்ரொஃபஷ்னல் பட் ஒரு ஹைடெக்கான அதில் விஷயங்கள் இருக்க மாதிரியான ஒரு ஹெட்ஃபோன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சவுண்ட் கோரை சூஸ் பண்ணலாம். இது வந்து ஆங்கர் சவுண்ட்கோர் லைஃப் Q10 அப்படின்ற மாடல். ஆங்கர்ன்றது ஆக்சுவலாக ஒரு ஆஸ்திரேலியன் கம்பெனி. அண்ட் ப்ராடக்ட்டும் ரொம்பவே பியூட்டிஃபுல் அமேசிங்காக இருக்குது. ஆமாம், அவ்வளோதான். இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிச்சிருந்தா வழக்கம் போல் தம்ஸ் அப் தம்ஸ் டவுன் ஏதோ ஒன்று உங்கள் சாய்ஸ் தான். அண்ட் இது கொடுக்குறது மட்டும் இல்லாமல் கூடவே நீங்கள் என்ன வீடியோ அடுத்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்பவே தேங்க்ஸ். அண்ட் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் டீடாக்ஸ் தமிழா. நம்ம அடுத்த ஒரு ஆசமான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் ஹேவ் ஃபன் கைஸ். பாய்.